இன்னைக்கு நம்ம 2021ல வந்த ஒப்பேனா மூவியை தான் பார்க்க போறோம். நான் உங்க ரம்யா ஸ்டீவ். வெல்கம் டு மூவிஸ் டைம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பாக்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. சோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல. நான் வீடியோல எதனா தப்பு பண்ணனா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் டிங்னு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தர் கடல்ல கரையோரமா ஒதுங்கி இருக்காரு. அப்ப அவரு மனசுல நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இதை நடக்க விட மாட்டேன்ட்டு சொல்றாரு. அப்படியே இப்போ 2002 காமிக்கிறாங்க. விஜய் சேதுபதியை இந்த படத்துல வில்லனா காமிச்சிருக்காங்க. அவரு இந்த படத்துல பெரிய ஜமீன்தாரா இருக்காரு. அப்ப அவங்க வீட்டுல இருக்க வேலை செய்யறவங்க எல்லார்கிட்டயுமே மணி 7 ஆயிடுச்சு, என் பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்ட்டு கேக்குறாரு. அப்புறம் ஹீரோயினி கிளம்புறதுக்காக கார் கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப ஹீரோயினிக்கு நோட்டு வேணும்ன்றதுக்காக ஒரு கடையில நிறுத்துறாங்க. அப்ப ஹீரோயினிய 2 பேர் ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்காவது இவளை பாத்துடணும்ட்டு வராங்க. அப்ப கார்ல இருந்து ஒரு கும்பல் இறங்கி வந்து அவங்க 2 பேருமே செம்மடி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல இருக்க 2 பேரு அந்த பொண்ணை பார்க்கணும்னு நினைச்சா சும்மா விட்டுருவாங்களான்ட்டு சொல்றாங்க. அப்படியே இப்போ ஒரு காலேஜ காமிக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுடைய கிளாஸ நான் எடுத்துக்கிறேன்ட்டு சொல்றாங்க. அப்புறம் அவங்களும் ஒரு கிளாஸ எடுக்கிறாங்க. அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய வீட்டை காமிக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஹீரோயினியோடைய வீட்டுக்கு வந்துட்டு ஹீரோயினியோடைய அப்பாவுடைய அசிஸ்டன்ட் கிட்ட நான் ஒரு டாக்குமெண்ட் கொண்டு வந்திருக்கேன், அதுல அவர் வந்து சைன் போடணும்ட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த அசிஸ்டன்ட் அவரு அவங்க பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்காரு, அவரு பேசி முடிச்ச உடனே தான் வருவாருன்ட்டு சொல்றான். இவரும் ரொம்ப நேரமாவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப எங்கேயோ பேசுற சத்தம் கேட்ட உடனே அந்த இடத்துக்கு இவரு ஏஞ்சி போறாரு. அப்போ ஒரு இடத்துல கதவை திறந்து பார்த்தா ஹீரோயினியோடைய அப்பா யார்கிட்டயும் பேசிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா இவரு பாக்குறாரு, அங்க யாருமே இல்ல. அப்பதான் நமக்கு ஒண்ணு காமிக்கிறாங்க. ஹீரோயினியோடைய அப்பா அவங்க பொண்ணு வீட்டுல இல்லாதத யாருக்கும் தெரியாம இருக்கணும்ன்றதுக்காக எல்லாத்தையுமே செட்டப் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப அங்க வேலை செய்யறவங்க வந்துட்டு இங்கெல்லாம் நிக்க கூடாது, இங்க இருந்து போயிடுங்கன்ட்டு சொல்றாரு. உடனே அவரும் அங்க இருந்து போக பாக்குறாரு. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா அவரை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா அவர்கிட்ட இங்க பார்த்த எந்த விஷயத்தையுமே நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது, நானும் இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அந்த நேரத்துல ஹீரோயினியோடைய தாத்தா அங்க வராரு. ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட இன்னும் நீ எவ்வளவு நாளைக்கு தான் உன் பொண்ணு இங்க இருக்கா மாதிரி காமிப்பேன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயினியோடைய அப்பா அவங்களுடைய அப்பா கழுத்தை பிடிச்சி என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அப்படிதான் காமிப்பேன்ட்டு சொல்றாரு. அப்படியே இப்போ சில மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றத காமிக்கிறாங்க. கடல்ல மீன் பிடிக்கிறதுக்காக நிறைய மீனவர்கள்லாம் அங்க நின்னுட்டு இருக்காங்க. அந்த வலையில நிறையவே மீன் சிக்கினதுனால அங்க இருக்கவங்க எல்லாருமே அந்த வலைய பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்க டீம் எவ்வளவுதான் வலைய தூரமா தூக்கி போட்டாலும் அவங்களுக்கு வலையில அந்த அளவுக்கு மீனே மாட்டல. அதனால அவங்க ஒரு பிளான் பண்ணி தண்ணிக்குள்ள போயிட்டு அந்த நெட்டை அறுத்து விடலான்ட்டு பாக்குறாங்க. அவங்களும் அந்த நெட்டை கட் பண்ணி விட்டுறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே ரொம்பவே கோவமாயிடுறாங்க. அப்ப ஹீரோக்கு செம்மையா கோவம் வந்து அவங்க எல்லாரையுமே போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோ அவங்க கிட்ட ஒண்ணு என்னுடைய காசை கொடுத்துரு, இல்லனா எனக்கு அந்த மீனை புடிச்சு கொடுன்ட்டு சொல்றான். எதுக்காக எங்க உழைப்பெல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ண வைக்கிறேன்ட்டு கேக்குறான். அப்ப ஹீரோ அவங்க எல்லாரையுமே அடிச்சுட்டே இருக்கும் போது ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட காலேஜ் பஸ் சவுண்ட் கேக்குது, நமக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றான். உடனே ஹீரோவும் அங்க இருந்து கிளம்பிடுறான். அவங்க வீட்டுக்கு போயிட்டு கடகடன்னு ரெடி ஆயிட்டு ஹீரோயினி போற பஸ்ஸைய ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினிய ஃபாலோ பண்ணிட்டு காலேஜ் வரைக்குமே போயிடுறாரு. ஹீரோ ஹீரோயினிய ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயினிய சின்ன வயசுல திருவிழால இருந்தே ஹீரோ சைட் அடிச்சுட்டு தான் இருப்பாரு. அப்ப மட்டும் இல்லாம ஸ்கூல் டேஸ்லயும் ஹீரோயினிய சைட் அடிச்சுட்டு தான் இருப்பாரு. அப்படியே இன்னமும் ஹீரோ ஹீரோயினிய ஒன் சைடாவே லவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் இன்னும் ஹீரோயினிக்கே தெரியாது. அப்புறம் அடுத்த நாள் காலையில ஹீரோயினிய காமிக்கிறாங்க. ஹீரோயினியோடைய அம்மாவால பேச முடியாது. அவங்க அப்படியே படுத்த படுக்கையா தான் இருப்பாங்க. அவங்களால அசையவும் முடியாது. அவங்கள ஒரு வேலைக்காரி தான் பாத்துட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயினி அவங்க தாத்தா கிட்ட போய் பேசிட்டு இருக்கா. நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் தாத்தான்ட்டு சொல்றா. அப்ப அவரும் போயிட்டு வாமான்ட்டு சொல்றாரு. அப்ப ஹீரோயினி வெளியில வரும்போது ஹீரோ
ஹீரோயினியோடைய அத்தை பையன் அங்க வரான். அவன் ஹீரோயினி கிட்ட நான் தான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னை நான் அடையாத விட மாட்டேன்ட்டு சொல்றான். ஆனா ஹீரோயினிக்கு அவனை கண்டாலே பிடிக்காது. ஹீரோயினி அவனை விட்டு எப்பவுமே வேலைக்கு தான் போயிட்டு இருப்பா. அப்படியே ஹீரோவா காமிக்கிறாங்க. அப்ப ஹீரோயினி கிட்ட நான் எப்படியாவது பேசணும்ட்டு ஹீரோ சொல்றான். அப்ப ஏன்டா நீ போய் பேசலாமேன்ட்டு அவன் ஃப்ரெண்டு சொல்றான். எனக்கு அவகிட்ட போய் பேசணும்னாலே ரொம்பவே பயமா இருக்குடான்ட்டு சொல்றான். அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய அப்பாவை காமிக்கிறாங்க. மீனவர்கள்லாம் தங்கி இருக்க இடத்த ஆக்கிரமிக்கணும்ட்டு நினைக்கிறாரு. அவர் அந்த இடத்தெல்லாமே ஆக்கிரமிச்சிட்டு அவரும் ஒருத்தவங்க கிட்ட பெரிய டீல்லாம் போட்டிருக்காரு. அதுக்காகவே அந்த இடத்த எல்லாமே ஆக்கிரமிக்கணும்ட்டு நினைக்கிறாரு. அப்ப ஹீரோயினியோடைய அப்பாவும் அந்த டீல பேசுறாரு. அங்க இருக்க எல்லாருமே சரின்ட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனா அங்க இருக்க ஒருத்தன் மட்டும் ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவங்கள மட்டும் தனியா கூட்டிட்டு வந்து அப்ப அவருடைய கழுத்தை பிடிச்சி இந்த மாதிரி கொடைச்சல் கொடுக்கறவங்க எல்லாம் உயிரோடயே இருக்க கூடாதுன்னு சொல்லி அவரை சாகடிச்சிடுறாரு. அப்ப பக்கத்துல இருக்கவங்க கிட்ட மிச்ச வேலையெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்ப ஹீரோயினியோடைய அம்மா அவங்க வீட்டுல படுத்து தூங்கிட்டே இருக்கும் போது அப்ப ஹீரோயினியோட முறை பையன் வந்து ஃபேன் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி அவங்களோட புடவைய பறக்க வச்சிடறான். அவங்க கிட்ட வந்து அத்தை நீங்க கூட நல்லாதான் இருக்கீங்க, நீங்களும் வேணும், உங்க பொண்ணும் எனக்கு வேணும்ட்டு சொல்லிட்டு இருக்கான். அப்ப அவங்க பக்கத்துல இருக்க ஒரு பொருளை கீழே தட்டி விட்டுறாங்க. ஹீரோயினி உடனே அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறா. அதுக்குள்ள அந்த முறை பையன் அங்க இருந்து ஓடி போயிடுறான். அப்ப ஹீரோயினி என்னமாச்சுன்ட்டு கேட்டுட்டு இருக்கா. ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஹீரோயினி வந்ததுக்கு அப்புறம் பின்னாடியே வந்து ஹீரோயினி கிட்ட என்ன ஆச்சுன்ட்டு கேக்குறான். இரு நான் சொல்றேன்ட்டு ஹீரோயினி மேல கைய வைக்கிறான். அப்ப ஹீரோயினி உடனே நீ இங்கே இரு, நான் எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன்ட்டு அவங்க அப்பா கிட்ட ஓடி போறா. ஹீரோயினி அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையுமே சொல்றா. ஆனா ஹீரோயினியோடைய அப்பா அவனை ஒரே ஒரு பார்வை மட்டும் தான் பாப்பாரு. ஆனா எதுவுமே சொல்ல மாட்டாரு. அத பார்த்த உடனே ஹீரோயினிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஹீரோயினி அவங்க அம்மா கிட்ட வந்து ரொம்பவே ஃபீலிங்கா பேசிட்டு இருக்காங்க. ஏமா அப்பா இப்படிலாம் இருக்காரு கேட்டுட்டு இருக்காங்க. அவன் இந்த வீட்டுல இருக்கிறதே எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் அவனெல்லாம் கண்டிப்பா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்ட்டு சொல்றா. அப்படியே ஹீரோயினியோடைய காலேஜை காமிக்கிறாங்க. ஹீரோயினியோடைய கிளாஸ்ல டீச்சர்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்க எல்லாருமே ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்காக சிரிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு பாத்தீங்கன்னா அவங்க ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை பத்தி கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த டீச்சர்ஸ் அவங்க எல்லார்கிட்டயுமே இதுல நீங்க சிரிக்கிறதுக்கான அவசியம் எங்க இருந்து வந்தது, இதுவும் ஒரு ஹியூமன் பார்ட்ல ஒரு பார்ட்ன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினியும் அப்புறம் அந்த கிளாஸை கவனிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே இப்போ ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட ஆல்ரெடி வம்பு இழுத்தவன் இப்பயும் வம்பு இழுத்துட்டு இருக்கான். நீ என்கிட்டயே சண்டை போட்டுட்டலடா, உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்ட்டு சொல்றான். உடனே ஹீரோவோடைய அம்மாவை பத்தி ரொம்பவே தப்பா பேசுறான். ஹீரோக்கு ஹீரோவோடைய அம்மாவே கிடையாது. அதை கேட்ட உடனே ஹீரோக்கு ரொம்பவே கோபம் வந்து அவங்க எல்லாரையுமே செம்மையா போட்டு அடிச்சிட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துல செம்ம ஃபைட் நடந்துட்டு இருக்கும். இந்த ஃபைட்னால அந்த இடம் ஃபுல்லாவே டிராபிக் ஜாம் ஆயிடுது. அப்ப ஹீரோயினி அந்த பஸ்ல இருக்கும்போது ஹீரோயினியோடைய முறை பையன் அங்க வரான். இங்க இருந்து பஸ் போக ரொம்பவே லேட் ஆகும், என் கூட பைக்ல வான்னு சொல்லி ஹீரோயினிய புடிச்சு இழுத்துட்டு வரான். அப்ப ஹீரோயினி நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அந்த முறை பையன் கீழே இறங்கி வரும்போது அப்ப ஹீரோ அடிச்சிட்டு இருந்தவனை அடிக்கலான்ட்டு கை ஓங்கறான். உடனே அந்த முறை பையன் மேல பட்டுடுது. அவனும் கீழே போய் விழுந்துடுறான். அப்பதான் ஹீரோயினி ஹீரோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க. அவங்க ஹீரோ சண்டை போட்டுட்டு இருக்கத பார்த்து ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல ஹீரோ ஹீரோயினிய பார்த்து சிரிக்கிறத கவனிக்கவே மாட்டாங்க. அப்ப ஹீரோவோடைய ஃப்ரெண்டு தான் ஹீரோயினி சிரிக்கிறத பார்த்த உடனே அவன் ஹீரோ கிட்ட அந்த பொண்ணு உன்னை மட்டும் தான்டா பாத்துட்டு இருந்தா, ஆனா நீ அந்த பொண்ணை பார்க்கவே இல்லடான்ட்டு சொல்றான். உடனே ஹீரோ திரும்பி பாக்குறான். ஹீரோயினியோட பஸ் போயிட்டே இருக்கும் போது ஹீரோயினி உள்ள இருந்து ஹீரோவை பார்த்து சிரிக்கிறா. அப்புறம் ஹீரோ நைட்டு தூங்கிட்டே இருக்கும் போது அவங்க அப்பாவை தூக்கத்துல இருந்து எழுப்புறான். நீங்க அம்மாவை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்ட்டு கேக்குறான். அதுக்கு அவங்க அப்பாவும் ஆமான்ட்டு சொல்றாரு. நீ வேற ஏன்டா இப்ப இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்க, எனக்கு தூக்கம் வருதுடா, போய் நீயும் தூங்குடான்ட்டு சொல்றாரு. ஹீரோவும் காலைல நடந்த எல்லா விஷயத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அடுத்த நாள் காலையில ஹீரோ ரேஷன் கடையில நின்னு ரேஷன் பொருள் எல்லாம் வாங்கிட்டே இருக்கும் போது ஹீரோயினியோடைய ஆளுங்க வராங்க. அங்க லைன்லயே நிக்காம நேரா போய் அவங்களுக்கு வேணும்ன்ற பொருளை வாங்குறாங்க. அப்ப ஹீரோ அவங்க கிட்ட நாங்க எல்லாருமே லைன்ல நின்று தானே வாங்குறோம், நீங்களும் எங்க கூட வந்து லைன்ல நின்று வாங்குங்கன்ட்டு சொல்றாங்க. உடனே ஹீரோயினி கார்ல இருந்து பார்த்துட்டு நீங்களும் லைன்ல நின்று வாங்குங்கன்ட்டு சொல்றா. அப்ப ஹீரோயினி ஹீரோவை பார்த்து ஹீரோ ஒரு மாரியா மீசைய முறுக்கி விடுவா, அதே மாதிரி இவளும் பண்றா. ஹீரோயினி ஹீரோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே அடுத்த நாள் ஹீரோயினி பஸ்ல போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு
ஹீரோயினி போயிட்டு இருக்க பஸ் அப்படியே ரிப்பேர் ஆயிடும். ஹீரோவும் ஹீரோயினியை எப்பவும் போல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான். அப்ப டிரைவர் பஸ்ஸை விட்டு இறங்கி ஹீரோ கிட்ட வந்து, இந்த மாதிரி பஸ்ல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்கா, அவளுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம் இருக்கு, நீ கொஞ்சம் கூட்டிட்டு போய் விட்டுறியாப்பான்ட்டு கேக்குறாங்க. ஹீரோவும் சரின்ட்டு சொல்லிடுறான். அப்புறம் ஹீரோயினியும் இறங்கி வந்து ஹீரோ கூட பைக்ல போறா. அப்படியே ஹீரோயினிக்கும் ஹீரோவை ரொம்பவே பிடிச்சிடும். மறுநாள் ஹீரோயினி ஐஸ் சாப்பிட்டுட்டே இருக்கும் போது ஹீரோவும் ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் ஹீரோயினிய வீட்டுல கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாங்க. அப்ப ஹீரோயினி அவங்க கிட்ட வந்து, அவ என்னுடைய பேரு இது கிடையாது, என்னோட பேரு வேறன்ட்டு சொல்றா. அதுக்கு ஹீரோ உங்களுடைய பேரு என்னங்கன்ட்டு கேக்குறான். உடனே ஹீரோயினி அங்க இருந்து வந்து பஸ்ல ஏற மாதிரி வரும்போது அங்க பஸ்ல அழுக்குல அவளோட பேரை சங்கீதான்ட்டு எழுதுறா. ஹீரோக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஹீரோக்கு அது மட்டும் இல்லாம வாய் ரொம்பவே திக்கும். அவரால் அந்த சங்கீதான்ற பேரை சொல்ல முடியாது. அதனால அவரு தனியா போயிட்டு சங்கீதா சங்கீதான்ட்டு வானத்தை பார்த்து கத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் அவருக்கு அந்த பேர் வரவே வராது. அப்புறம் ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் நைட்டு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட, இந்த மாதிரி இப்ப வர திருவிழால நான் அவகிட்ட போய் பேசணும்டா, அவளுக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும்ட்டு சொல்றான். அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு, நான்லாம் கொடுக்க மாட்டேப்பான்ட்டு சொல்றான். சரி நானே பாத்துக்கிறேன்ட்டு சொல்றான். ஹீரோவை பார்த்து ஒரு பொண்ணு சைட் அடிச்சிட்டு இருப்பா. அந்த பொண்ணு கிட்ட ஹெல்ப் கேட்டு அவளையே லெட்டர் எழுத வச்சு ஹீரோயினியோட பேக்ல எடுத்துட்டு போய் வைக்கிறா. அப்ப ஹீரோயினி அந்த பொண்ணு லெட்டர் வைக்கும் போது பாத்துடுறா. இது என்னதுன்னு கேக்குறா. அதுக்கு அவ, என்கிட்ட இந்த லெட்டரை உங்க பேக்ல வைக்க சொன்னாங்கன்ட்டு சொல்றா. அப்புறம் ஹீரோயினியும் அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ஹீரோவை திருவிழாவை சந்திக்கணும்ட்டு நினைக்கிறா. அப்புறம் அந்த திருவிழாவும் நடக்குது. அப்புறம் ஹீரோயினியோடைய அப்பாவும் ஹீரோயினியும் அந்த திருவிழாக்கு வந்துடுறாங்க. அப்ப ஹீரோயினி வேண்டிட்டே இருக்கும் போது ஹீரோ எப்பவும் போல ஹீரோயினியை இப்பவும் பார்த்துட்டு இருக்கான். அப்ப ஹீரோயினியும் ஹீரோவா பாத்துடுறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேருமே தனியா பேசுறதுக்கு போறாங்க. அப்ப ஹீரோயினி ஹீரோ கிட்ட, நீங்க என்ன சின்ன வயசுல இருந்தே ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கீங்களாமே, நீங்க லெட்டர் கொடுக்கறதுக்காக ஒரு பொண்ணு அனுப்புனீங்களே, அந்த பொண்ணு தான் என்கிட்ட சொன்னான்ட்டு சொல்றா. அதுக்கு ஹீரோவும் ஆமான்ட்டு சொல்றா. அப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும் போது அந்த இடத்துல நடந்து போகும்போது ஒருத்தவங்க ஹீரோயினியை இடிச்சிடுறாங்க. அப்ப ஹீரோயினி ஹீரோக்கு லிப் லாக் பண்ணிடுறா. அன்னைக்கு நைட்டு ஹீரோ உறைஞ்சு போன மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். அப்ப அவனோட ஃப்ரெண்டு, என்னாச்சுடா இப்படி உட்காந்துட்டு இருக்கான்ட்டு கேக்குறான். அதுக்கு ஹீரோ, அவன் எனக்கு லிப் லாக்கே பண்ணிட்டாடான்ட்டு சொல்றான். அப்படியே இப்போ மாண்டேன் சாங்க தான் காமிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஹீரோயினி ஹீரோ கிட்ட எதனா தகவல் சொல்லணும்னா ஹீரோயினி பஸ்ல போயிட்டே இருக்கும் போது அவ எழுதி ஹீரோ கிட்ட போட்டுடுறா. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல அப்படியே மாண்டேன் சாங் மாதிரி அவங்க ஜாலியா பேசுறது பழகிறதெல்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட எல்லாருமே மனு கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்ப ஹீரோவும் அவங்க கூட கிளம்பி போறான். அப்புறம் அவங்க எல்லாருமே ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட பேசிட்டே இருக்கும் போது அப்ப ஹீரோ மட்டும் ஹீரோயினி கிட்ட பேசணுன்றதுக்காக ஹீரோயினியோடைய ரூமை தேடிட்டு இருக்காரு. அப்ப தெரியாம ஹீரோயினியோடைய அம்மாவுடைய ரூமுக்கு வந்துடுறாரு. அப்ப ஹீரோயினியோடைய அம்மாவுடைய ட்ரெஸ் காத்துல பறந்துட்டு இருக்கும். அப்ப ஹீரோவும் அதை எடுத்து போத்தி விடுறான். அவங்க அம்மா கிட்ட, உங்க பொண்ணு உங்களை பத்தி என்கிட்ட நிறையவே சொல்லியிருக்கா. அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய அப்பாவை காமிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்க எல்லா மக்களுமே, நீங்க இந்த இடத்தை எங்களுக்கே கொடுத்துருங்க சார், நீங்க தான் இதை எப்படியாவது பெரிய மனசு பண்ணணும், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்ன்ட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு ஹீரோயினியோடைய அப்பா, இத பத்திலாம் என்கிட்ட எவ்வளவு வாட்டி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்லன்ட்டு சொல்றாரு. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா, வர்றதுதான் வந்துட்டீங்க, எல்லாருமே ஒரு போட்டோ எடுத்துட்டு போகலாமேன்ட்டு சொல்றாரு. அப்ப ஹீரோவும் ஹீரோயினியோடைய ரூமுக்கு போயிடறான். அப்ப ஹீரோயினி கிட்ட ஒரு பேசிட்டே இருக்கும் போது ஹீரோவோடைய அப்பா கூப்பிடுற சத்தம் கேக்குது. உடனே ஹீரோவும் அங்க போயிடுறான். அங்க எல்லாரும் போட்டோ எடுக்கும் போதும் ஹீரோ ஹீரோயினியவே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் மறுநாள் ஹீரோவும் ஹீரோயினியும் மீட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயினியோட ட்ரெஸ் கிழிஞ்சிரும். உடனே ஹீரோ அவனுடைய சட்டைய கொடுத்துறான். அப்ப அவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுல சொல்லியே ஆகணும்ட்டு பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோயினியோடைய வீட்டுல ஹீரோயினியோடைய அப்பாவுடைய தங்கச்சி வராங்க. ஹீரோயினி கிட்ட, நீதான் எப்பயா இருந்தாலும் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா அங்க வராங்க. அப்ப இவங்க ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட, என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி கொடுக்கலாமேன்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினியோடைய அப்பா, நீ என் வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போலாம், இங்க இருந்து என்ன வேணாலும் எடுத்துட்டு போலாம், ஆனா என் பொண்ணை இங்க இருந்து எடுத்துட்டு போக முடியாதுன்ட்டு சொல்றாரு. நான் யாருக்கு வேணாலும் கட்டி கொடுப்பேன், ஆனா உன்னுடைய பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ட்டு சொல்றாரு. அப்புறம் அவங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப ஹீரோயினியோடைய தாத்தா ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட வந்து பேசுறாரு. நீ ஏன்டா இந்த மாதிரி பண்ண, அவங்களுக்கே உன் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கலாமேன்ட்டு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினியோடைய அப்பா,
நான் யாருக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், அதை நீங்க சொல்லி நான் செய்யணும்ட்டு அவசியம் இல்லைன்ட்டு சொல்லிடுறாரு. அப்புறம் ஹீரோயினியை காமிக்கிறாங்க. ஹீரோயினி எப்பவும் போல காலேஜுக்கு கிளம்பி வராங்க. அப்ப அவங்க பஸ்ல வரும்போது அவங்க ஒரு லெட்டரை ஹீரோ கிட்ட போடுறாங்க. ஹீரோவும் அந்த லெட்டரை படிச்சு பாக்குறாரு. அதுல ஹீரோயினி நாம இன்னைக்கு கடலுக்கு போகணும்ட்டு சொல்லியிருக்கா. அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய அப்பாவை காமிக்கிறாங்க. அவருடைய அசிஸ்டன்ட் கிட்ட இன்னும் 3 மாசத்துக்கு யாருமே கடலுக்கு போக மாட்டாங்க, இந்த டைம்ல நாம இங்க இருக்க எல்லா வீட்டையுமே இடிச்சு தள்ளலான்ட்டு சொல்றாரு. அப்ப அங்க உடனே நிறைய புல்டோசர் அங்க இருக்க வீட்டை இடிக்கிறதுக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினிய மீட் பண்றதுக்காக காலேஜுக்கு ஆட்டோவை எடுத்துட்டு வந்திருப்பான். அங்க ஹீரோயினி ஹீரோ கிட்ட நாம இன்னைக்கு கடலுக்கு போகணும்ட்டு சொல்றா. அதுக்கு ஹீரோ இன்னும் 3 மாசத்துக்கு யாருமே கடலுக்கு போக கூடாதுன்ட்டு சொல்றான். அப்ப அவன் இப்ப நாங்க யாருமே கடலுக்கு போக மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றான். அதுக்கு ஹீரோயினி எனக்கு ஆசையா இருக்கு, என்ன கூட்டிட்டு போன்ட்டு சொல்றா. உடனே இவங்களும் கடலுக்கு போட்டை எடுத்துட்டு போறாங்க. இவங்களும் நடுக்கடலுக்கு போயிடுறாங்க. அப்ப டீசல் இல்லாம அப்படியே போட் நின்னுடும். அப்ப ஹீரோயினியோடைய அப்பா இன்னும் நம்ம பொண்ணு 7 மணி ஆகியும் வீட்டுக்கு வரலையேன்ட்டு ஹீரோயினி படிக்கிற காலேஜுக்கு போன் பண்றாரு. அதுக்கு அவங்க உங்க பொண்ணு காலேஜுக்கே வரலன்ட்டு சொல்றாங்க. உடனே ஹீரோயினியோடைய அப்பாவுக்கு சந்தேகம் வந்துடுது. என்னடா இது, நம்ம பொண்ணு காலேஜுக்கே வரலையான்ட்டு யோசிக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல எல்லாருடைய வீட்டையுமே இடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாருமே அழுதுட்டே இருக்காங்க. தயவு செய்து இடிக்காதீங்கன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய அப்பாவை காமிக்கிறாங்க. அவரு ஹீரோயினியோடைய ரூமுக்கு போயிருக்காரு. அப்ப அங்க ஹீரோயினியோடைய செப்பலை பாக்குறாரு. அந்த செப்பல் ஃபுல்லாவே மணலாவே இருக்கும். என்னடா இது மண்ணா இருக்கு, பீச்ல போய் சுத்திட்டு வந்த மாதிரியே இருக்குன்ட்டு பாத்துட்டு இருக்காரு. அப்படியே அவரு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கும் வராரு. அங்க ஒரு ஜென்ஸோட ஷர்ட் இருக்கும். அவரு எப்படா இங்க ஜென்ஸோட ஷர்ட் வந்தேன்ட்டு யோசிக்கிறாரு. அப்பதான் ஹீரோயினியோட அப்பாக்கு ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வரும். அவருடைய பொண்ணு கிட்ட ஏமா இப்படி லேட்டா வரேன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயினி நான் என் ஃப்ரெண்டு கூட பீச்சுக்கு போயிருந்தேன்ட்டு சொல்றா. அப்ப ஹீரோயினியோட அப்பாக்கு அங்கதான் யாரையோ ஒரு பையனை என் பொண்ணு லவ் பண்றான்றது அவருக்கு புரிஞ்சிருக்கு. அத எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயினியோடைய அப்பா அங்க இடிக்கிற இடத்துக்கு வராரு. அப்ப அந்த இடத்துல ஹீரோடைய அப்பா ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட ஐயா எங்களோட இடத்தெல்லாம் இடிக்க வேணான்ட்டு சொல்லுங்க ஐயான்ட்டு சொல்றாரு. அப்போ அதுக்கு ஹீரோயினியோடைய அப்பா அவரை தனியா கூட்டிட்டு போய் பேசுறாரு. அவரு ஹீரோடைய அப்பா கிட்ட இந்த மாதிரி என்னுடைய பொண்ணு காணும், என் பொண்ணு கண்டிப்பா இந்த ஏரியால தான் இருக்கா, நானும் எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தாச்சு, என் பொண்ணு மட்டும் இங்க இல்லனா அவ கண்டிப்பா கடல்ல தான் இருக்கா, அவ யாரையோ ஒருத்தரை லவ் பண்றா, அவ லவ் பண்ற பையன்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது, எனக்கு இப்ப என் பொண்ணு வேணும்ட்டு சொல்றாரு. என் பொண்ணை போய் நீதான் கூட்டிட்டு வரணும், நீ இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தனா நான் உன்னுடைய வீட்டை மட்டும் இடிக்காம விட்டுறேன்ட்டு சொல்றாரு. அதுக்கு அவரும் சரிங்கய்யா நான் உங்க பொண்ணை கூட்டிட்டு வரேன்ட்டு அங்க இருந்து போறாரு. அதுக்கு அவரும் நான் இங்கதான் வெயிட் பண்ணுவேன், நீ என் பொண்ணோட தான் இங்க வரணும்ட்டு சொல்றாரு. அப்புறம் அவரும் கூப்பிடறதுக்காக போயிடுறாரு. அப்படியே இப்போ ஹீரோவும் ஹீரோயினியும் காமிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு சாங் வரும். அப்ப அவங்க 2 பேருமே பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்க. அப்படியே இப்போ ஹீரோயினியோடைய அப்பாவை காமிக்கிறாங்க. அவருடைய அசிஸ்டன்ட் கிட்ட யாரு என் பொண்ணை லவ் பண்றான்ட்டு எனக்கு தெரியாது, ஆனா என் பொண்ணை லவ் பண்றவனா கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேன்ட்டு சொல்றாரு. அங்கதான் இன்டர்வலே வரும். இப்ப இன்டர்வல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே காலேஜ் பஸ் அங்க வருது. காலேஜ்ல ஹீரோயினியோடைய கிளாஸ்ல அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டு இருக்கும் போது ஹீரோயினியோடைய அப்பா அங்க காலேஜ்ல வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. அவங்களும் உள்ள அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப சங்கீதான்ற பேரை சொல்றாங்க. அப்ப அங்க ஹீரோயினியும் பிரசன்ட் சொல்றா. அப்ப அந்த இடத்துல ஹீரோயினி எப்படி வந்தாங்கன்ட்டு உங்க எல்லாருக்குமே குழப்பமா இருக்கும். அப்படியே இப்போ ஹீரோவும் ஹீரோயினியும் காமிக்கிறாங்க. ஹீரோயினி அங்க தூங்கிட்டே இருக்கும் போது காலையில விடிஞ்சிடுது. அப்ப ஹீரோயினி ஹீரோ கிட்ட இதுதான் எங்களுடைய குடும்ப செயின், இததான் நீ கல்யாணத்துக்கு என்னுடைய கழுத்துல கட்டணும்ட்டு சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த செயின் கடல்ல விழுந்துடுது. உடனே ஹீரோ தண்ணியில குதிச்சு அந்த செயினை எடுக்கிறதுக்காக போயிடுறான். அவர் அந்த செயினை கண்டுபிடிச்சிட்டு எடுத்துட்டு மேல வர மாதிரி காமிக்கிறாங்க. அந்த இடத்துல ஹீரோவோடைய அப்பா இருக்கா மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப கரையில ஹீரோவோடைய அப்பா ஹீரோவை அடிக்கிறாரு. நீ என்ன காரியம் பண்ணிருக்கன்ட்டு உனக்கு தெரியுமாடா, நீ அப்படியே அமைதியா இருன்ட்டு சொல்றாரு. அந்த நேரத்துல ஹீரோயினியோடைய அப்பா அங்க வராங்க. அப்ப அங்க எதுவுமே நடக்காத மாதிரி ஹீரோயினியோடைய அப்பா கிட்ட கூட்டிட்டு வராங்க. கடல்ல ஒரு போட்டை விட்டு வச்சிருந்தோம், அந்த போட்டை எடுத்துட்டு போயிட்டு கடல்ல ஏடாகுடமா மாட்டிருக்காங்க சார்ன்ட்டு சொல்லிடுறாரு. ஆனா ஹீரோயினியோடைய அப்பாவுக்கு சந்தேகமாவே
இருக்கு. இவ கண்டிப்பா தனியா போகல, இவ யார் கூடயாதான் போயிருக்கான்ட்டு அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்ட்டு ரொம்பவே கோவமா இருக்காரு. இவரு இப்படிதான் ஹீரோயினிய காலேஜ்ல இட்டுட்டு வந்து விட்டுருப்பாரு. அப்புறம் ஹீரோயினியும் காலேஜ் எல்லாம் முடிஞ்சு ஹீரோயினிய காலேஜ் பஸ் வந்து வீட்லயே விட்டுட்டு போயிடும். ஹீரோயினியும் உள்ள வரும்போது அப்ப ஹீரோயினியோடைய தாத்தா ஹீரோயினிய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்துல ஹீரோயினியோடைய அப்பா வந்து அவ என்ன பண்ணா, அவளை எதுக்கு அடிக்கிறீங்கன்ட்டு கேக்குறாங்க. அவளை அப்படியே விட்டுருங்கன்ட்டு சொல்றாங்க. அப்படியே இப்போ ஹீரோவோடைய அப்பா ஹீரோ கிட்ட அவெல்லாம் மனுஷனே கிடையாதுடா, அவெல்லாம் உன்னை கொன்னுடுவான், நீ இனிமே அந்த பொண்ணை போய் மீட் பண்ண கூடாது, அந்த பொண்ணை நீ அப்படியே மறந்துருன்ட்டு சொல்றாரு. அதுக்கு ஹீரோ அந்த பொண்ணு இல்லைன்னா என்னால உயிரோடையே இருக்க முடியாதுன்ட்டு சொல்றான். அப்புறம் ஹீரோவும் ரொம்பவே சோகமா உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோவோடைய அப்பாவும் அதை பாக்குறாரு. அப்படியே அங்கேயும் ஒரு சோகமான சாங் வரும். அந்த இடத்துல ஒரு மாண்டேன் சாங் மாதிரி வரும். ஹீரோயினியோடைய வீட்லயும் ஹீரோயினியும் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாவே பாத்துக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஹீரோயினியோடைய அப்பா வந்து அவருடைய ரூம்ல ஒரு போட்டோவா பாக்குறாரு. ஹீரோயினியோடைய ரூம்ல இருந்த ஷர்ட்டை இந்த போட்டோல பாத்துறாரு. அவரு ஹீரோ தான்ட்டு கண்டும் பிடிச்சிடுறாரு. ஹீரோயினியோடைய அப்பா அவருடைய அசிஸ்டன்ட் கிட்ட அன்னைக்கு கடல்ல இருந்து என் பொண்ணை கூட்டிட்டு வரும்போது கூட இவன் அங்க இருந்தான்ட்டு சொல்றாரு. கண்டிப்பா இவன் தான். இப்ப ஊர் திருவிழா வருது, அந்த திருவிழா சாதாரணமாலாம் நடக்க கூடாது, கண்டிப்பா கலவரத்தோட நடக்கணும்ட்டு சொல்றாரு. உனக்கு புரியுதான்னு கேக்குறாரு. அப்ப அந்த ஊர் திருவிழாவையும் காமிக்கிறாங்க. அப்ப ஹீரோயினி கிட்ட ஒரு பொண்ணு லெட்டர் எடுத்துட்டு வந்து கொடுத்தால அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு திருவிழால இருக்கும் போது ஹீரோ கிட்ட அடிக்கடி வம்பு இழுத்துட்டு இருந்தவன் இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கிறான். உடனே பக்கத்துல இருந்த ஹீரோவும் ஹீரோவோடைய அப்பாவும் அவன் கிட்ட சண்டை போடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு கிட்ட வம்பு இழுத்தவங்க பெரிய கேங்கோடய வந்திருக்காங்க. அப்படியே அங்க பெரிய கலவரமாவும் ஆயிடுது. யாரோ கத்தரா மாதிரி டாப் ஆங்கிள் காமிக்கிறாங்க. அப்படியே மறுநாள் காலையில ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கா மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோவோடைய அப்பா அந்த கலவரத்துல இறந்தே போயிருக்காரு. அப்புறம் அப்படியே ஹீரோயினியோடைய அப்பா அவங்களுடைய தங்கச்சி கிட்ட நீ உன்னுடைய பையனை என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி தரியான்ட்டு கேக்குறாங்க. அவங்களும் ரொம்பவே சந்தோஷமா கண்டிப்பா நான் என் பையனை உங்க பொண்ணுக்கு தருவேன்ட்டு சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயினி அவங்க அம்மா பக்கத்துல போய் படுத்துட்டு இருக்கா. ஹீரோயினி ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அப்படியே இப்போ ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவோடைய தலையில பெரிய காயம் இருக்கும். ஹீரோவோடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் ஹீரோவை பாத்துக்கிறாங்க. அப்படியே மறுநாள் ஹீரோவோடைய அப்பாக்கு இறுதி சடங்கும் பண்றாங்க. ஹீரோவும் இதை நினைச்சு அழுதுட்டே இருக்காங்க. அப்படியே அங்கே ஒரு மாண்டேன் சாங்கும் வருது. அவரு அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்காரு. அவரு அங்க அப்பா கூட இருந்த நாளெல்லாம் நினைவு பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. நம்ம அப்பா கூட இப்படிலாம் இருந்தோம், இப்படி ஆயிட்டோமேன்ட்டு நினைக்கிறாரு. கண்டிப்பா என்னுடைய அப்பாவை கொண்டது என்னுடைய லவரோடைய அப்பாவா தான் இருக்கும், அவனை கொல்லாம விட மாட்டேன்ட்டு ஹீரோயினியோட வீட்டுக்கு கத்தியை எடுத்துட்டு கொல்றதுக்காக வராரு. அப்ப அந்த இடத்துல வேலை செய்யறவங்க எல்லாம் வீட்டுல உங்களுடைய பொண்ணை காணோம்ட்டு சொல்றாங்க. உடனே ஹீரோயினியோடைய அப்பா அவ எங்க இருக்கான்ட்டு போய் தேடுங்கடான்ட்டு அங்கேயே சேரை போட்டு உட்காந்துடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ உடனே அவனுடைய வீட்டுக்கு வந்துடுறான். அந்த இடத்துல தான் ஹீரோயினியும் இருக்கா. ஹீரோயினி ஹீரோ கிட்ட நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம், எங்க அப்பா இங்க வர்றதுக்குள்ள இங்க இருந்து போயிடலான்ட்டு ஓடுறாங்க. அப்ப அந்த இடத்துல நிறைய அடியாளுங்க சுத்து போட்டுறாங்க. ஹீரோவும் அவங்க எல்லாரையுமே அடிச்சு போட்டுட்டு ஹீரோவும் ஹீரோயினியும் ஒரு ட்ரெயின்ல ஏறிடுறாங்க. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா அங்க உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துல சம்பந்தம் பேசுறதுக்காக அவங்க தங்கச்சி வராங்க. அப்ப அவரு உட்காந்துட்டு இருக்கத பாக்குறாங்க. அந்த இடத்துல அங்க வந்த அடியாளுங்களாம் அவங்க இங்க இருந்து தப்பிச்சு ட்ரெயின்ல ஏறி போயிட்டாங்கன்ட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ஹீரோயினியோடைய அப்பா அவங்கள அடிக்கிறாரு. அப்ப அவரு அவங்க எல்லார்கிட்டயுமே அவன் எங்கேயுமே போயிருக்க மாட்டான், அவளை கண்டிப்பா நீங்க சீக்கிரமா கண்டுபிடிக்கிறீங்கன்ட்டு சொல்றாரு. அவரு அவருடைய தங்கச்சி கிட்ட நான் உங்ககிட்ட சொன்னதுதாமா என்னுடைய பொண்ணு உன்னுடைய பையனுக்கு தான்ட்டு சொல்றாரு. அப்புறம் அவங்களும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே இப்போ ஹீரோவும் ஹீரோயினியும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு தெரியாத ஊர்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. ஹீரோவும் கிடைக்கிற வேலையை செய்யலான்ட்டு நினைக்கிறாரு. அவரு ரொம்பவே சோகமாவே இருக்காரு. அப்படியே அங்க ஒரு அனாதரமா ஆசிரத்தை காமிக்கிறாங்க. நீங்க இங்க வேணும்னா ஒரு நாள் தங்கிக்கோங்கன்ட்டு சொல்றாங்க. ஹீரோவும் ஹீரோயினியும் அங்கதான் தங்குறாங்க. அப்ப ஹீரோ அங்க குளிச்சுட்டு வரும்போது ஹீரோயின்
ஹீரோயினி ஹீரோ கட்டியிருக்க டவலை கட்டுறதுக்காக போறா. அப்ப ஹீரோ செம்மையா கத்துறான். அதை பார்த்த உடனே ஹீரோயினி அப்படியே பயந்து போய் நிக்கிறா. ஹீரோ அவங்க அப்பாவையே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு நடந்த கலவரத்தை எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். அவரு அந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினியும் வேற ஊருக்கு போயிருப்பாங்க. அப்ப ஹீரோ ஹீரோயினிக்காக சாப்பாடு வாங்கறதுக்காக போயிருக்காரு. அப்ப ஹீரோயினி பஸ் ஸ்டாப்ல உட்காந்துட்டே இருக்கும் போது அந்த இடத்துல சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஹீரோ பாக்குறாரு. அங்க ஹீரோயினி இருக்கவே மாட்டாங்க. ஹீரோயினி கிட்ட 4-5 பசங்க தப்பா நடந்துக்க ட்ரை பண்றாங்க. அத பார்த்த உடனே ஹீரோ அவங்க எல்லார்கிட்டயுமே சண்டை போட்டு ஹீரோயினிய காப்பாத்திடுறான். இதுக்கப்புறமும் ஹீரோயினிக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அப்புறம் இவங்க தங்கறதுக்காக ஒரு லேடி கிட்ட ஹீரோ ரூமை கேக்குறாரு. ஆனா அவங்க இங்கெல்லாம் எந்த ரூமும் இல்லைன்ட்டு சொல்றாங்க. அப்போ ஹீரோ அவங்க கிட்ட ரொம்பவே கெஞ்சி கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி காசுக்காக தான் இங்க ரூம் இருக்குன்ட்டு சொல்றாங்க. அப்ப ஹீரோயினி காசுக்கு என்ன பண்றதுன்ட்டு கேக்குறா. அப்ப ஹீரோயினியோட அப்பாவை காமிக்கிறாங்க. அவங்க தங்கச்சி வந்து உங்க பொண்ணை கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினியோட அப்பா நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன், நீ ஒன்னும் கவலைப்படாதன்ட்டு சொல்றாரு. அப்படியே இப்போ ஹீரோ வேலை செஞ்ச இடத்த காமிக்கிறாங்க. ஹீரோ வேலை செஞ்சுட்டே இருக்கும் போது ஒருத்தர் அந்த வழியா போகும்போது அவரோட பர்ஸ கீழே போட்டுடுறாரு. அந்த பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கு. அத பார்த்த ஹீரோ அந்த பர்ஸை எடுத்துட்டு போயிட்டு யாரு விட்டுட்டு போனாங்களோ அவருகிட்டயே கொடுத்துடுறாங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்த அவருடைய ஓனர் உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன்ட்டு சொல்லிடுறாரு. அவரும் கொஞ்சம் காசையும் கொடுத்துடுறாரு. இதை எல்லாத்தையுமே ஹீரோயினி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு இதனாலதான் காசு கிடைச்சதுன்ட்டு சொல்றாரு. ஹீரோ இந்த காசை தான் இந்த ஹோட்டல்ல தராரு. ஹீரோவோட ஓனர் ஹீரோ கிட்ட நீ ரொம்பவே கஷ்டப்படுறேன்ட்டு எனக்கு தெரியுதுப்பா, உனக்கு நிறைய காசு கிடைக்கணும்னா நீ வேற ஒரு ஊர்ல தான் போயிட்டு வேலை செய்யணும்ட்டு சொல்றாரு. இந்த விஷயத்தெல்லாமே ஹீரோயினி கிட்ட சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினி கம்மி சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ என் கூடவே இருக்கிற மாதிரி வேலையை பாருன்ட்டு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோ நான் சம்பாரிச்சிருவேன், நான் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு வரேன்ட்டு சொல்றாரு. உடனே ஹீரோவும் அந்த ஊருக்கு கிளம்பிடுறான். ஹீரோயினி ஹீரோவோட நினைப்பாவே இருக்கா. அதே மாதிரி ஹீரோவும் ஹீரோயினியவே நினைச்சிட்டு இருக்கான். ஹீரோயினியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோவை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கா. அப்ப அந்த நேரத்துல ஹீரோவும் அங்க வராரு. அத பார்த்த உடனே ஹீரோயினி போய் ஹீரோவை கட்டிப்பிடிக்கிறா. ரொம்பவே அழவும் ஆரம்பிக்கிறா. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தராங்க. ஹீரோயினி நீ இதுக்கப்புறம் என்னை விட்டு எங்கேயும் பிரிஞ்சே போக கூடாதுன்ட்டு சொல்றாங்க. அப்படியே மறுநாள் மாண்டேன் சாங் மாதிரி நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இவங்களும் ரொம்பவே ஜாலியாலாம் இருக்காங்க. அப்ப அவங்க சிரிச்சுக்கிட்டே நடந்து வரும்போது ஹீரோயினி மேல ஒரு லாரி மோத வரும். அப்ப ஹீரோயினிய தடுக்கிறதுக்காக இவர் போவாரு. அப்ப இவரோட கையில அடிபட்டுரும். அப்புறம் ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஹீரோவோடைய பக்கத்துல ஒரு பெட்ல ஒரு லேடி ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயினி அந்த குழந்தையவே ரொம்பவே கொஞ்சிட்டு இருக்கா. ஹீரோயினி ஹீரோ கிட்ட அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு நமக்கும் இந்த மாதிரிதான் ஒரு குழந்தை இருக்கணும், இந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்குல்லன்ட்டு சொல்றாங்க. ஆனா ஹீரோ அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்க மாட்டாரு. ஹீரோயினியும் குழந்தைய அந்த லேடி கிட்டே கொடுத்துட்டு நான் என்னுடைய அம்மாக்கு கால் பண்ணணும்ட்டு அவங்க அம்மாக்கு கால் பண்றதுக்காக போறா. அப்ப ஹீரோயினி அவங்க அம்மா கிட்ட எப்படி பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை பாத்துக்கிற வேலைக்காரி அவங்க அம்மாவோட காதுல போன வைக்கிறாங்க. ஹீரோயினி அவங்க கிட்ட அப்படிதான் பேசுறா. ஹீரோயினி ஹீரோ கிட்ட நாம கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு சொல்றா. ஹீரோ நீ கொஞ்சம் இங்க வெயிட் பண்ணு அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. அப்ப ஹீரோயினி அங்க வர ட்ரெயினை பாத்துட்டே இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப ஹீரோ அந்த இடத்துல வந்து பார்த்தா அங்க ஹீரோயினிய காணோம். ஹீரோயினிய யாரோ ட்ரெயின்ல ஏத்தி கூட்டிட்டு போறாங்க. ஹீரோவும் துரத்திக்கிட்டே போறாரு. ஆனா அவங்க ட்ரெயின்ல போறதுனால ஹீரோயினிய பிடிக்க முடியல. அப்ப ஹீரோ அந்த இடத்துலயே ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாரு. ஹீரோயினி எங்க இருக்காங்கன்ட்டு பாத்தீங்கன்னா ஹீரோயினியோடைய வீட்டுலதான். ஹீரோயினியோடைய அப்பா இந்த சாப்பிடுன்ட்டு ஊட்டி விடுறாங்க. நீ இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீ இந்த வீட்லயே தான் இருக்க, இந்த சாப்பிடுன்ட்டு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினி நான் சாப்பிட மாட்டேன்ட்டு சொல்றாங்க. எதுக்காக நீ சாப்பிட மாட்ட, சாப்பிடுன்ட்டு சொல்றாங்க. அப்பயும் ஹீரோயினி நான் சாப்பிட மாட்டேன்ட்டு சொல்றா. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா ஹீரோயினி கிட்ட உன்னை இந்த மாதிரி தகவல் சொல்லி யாரு கூட்டிட்டு போக சொன்னாங்கன்ட்டு நினைக்கிற, அவன் தான் என்கிட்ட சொன்னாங்கன்ட்டு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயினி அவன் கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்ட்டு சொல்றாங்க. அதுக்கு அவரு அவன் தான் சொன்னான், நீ இல்லனா இருக்க இடம் எனக்கு எப்படி தெரியும்ட்டு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயினி அவங்க அப்பாவோடைய முகத்தையே பார்த்துட்டு இருக்கா. அப்பதான் நமக்கு ஒண்ணு காமிக்கிறாங்க. ஹீரோ அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு தான் நாங்க இந்த மாதிரி வேற ஊருக்கு போக போறோம்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா
ஆனா ஹீரோயினியோடைய அப்பாவுடைய ஆளுங்க அந்த விஷயத்த கேட்டிருப்பாங்க. அவங்க அந்த விஷயத்த கேட்டதுனாலதான் ஹீரோயினிய கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஹீரோயினியோடைய அப்பா ஹீரோ தான் தகவல் சொன்னாங்கன்ட்டு சொல்றாங்க. ஆனா ஹீரோயினி நம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா ஹீரோயினி கிட்ட, நான் சொல்றத நீ புரிஞ்சுக்கோ, அவன் உன் கூட சேர்ந்து வாழவே முடியாது. நீ ஒரு வாட்டி அவனை போய் நெருங்கும் போது அவன் விலகி போய் தான் ஆகணும். ஏன்னா அவனுக்கு இப்போ ஆண்மையே கிடையாதுன்ட்டு சொல்றாரு. இத கேட்ட உடனே ஹீரோயினி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் நம்ம எல்லாருக்குமே அந்த இடத்துல ஒரு விஷயத்த ரிவீல் பண்றாங்க. அங்க திருவிழால நடந்த கலவரம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோவோடைய அப்பாவையும் ஹீரோவையும் தனியா கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்ப அந்த இடத்துல ஹீரோயினியோடைய அப்பாவும் வந்துடுறாரு. அவரு ஹீரோவோடைய அப்பாவை போட்டு செம்ம அடி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரு அவங்க அப்பா கிட்ட, உனக்கு என்ன பத்தி தெரியாதா? இந்த மாதிரி நான் எவ்வளவு பேரை கொலை பண்ணிருக்கேன், நீ இத உன் பையன் கிட்ட கூட சொல்ல மாட்டியான்ட்டு கேக்குறாரு. உன் பையனை உன்னால காப்பாத்திக்க முடியாதான்னு கேக்குறாரு. அப்படியே அவரு ஹீரோ கிட்ட போறாரு. அப்ப ஹீரோயினியோடைய அப்பா, நான் உன்னை கொலைலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய ஆண் உறுப்பா கட் பண்ணிடுறாரு. அத பார்த்த ஹீரோவோடைய அப்பா அப்படியே கத்துறாரு. ஹீரோவும் வலி தாங்க முடியாம ரொம்பவே கத்துறாரு. ஹீரோயினியோடைய அப்பா ஹீரோவை விட்டுட்டு ஹீரோவோடைய அப்பாவை மட்டும் கொன்னுடுறாரு. ஹீரோ இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லிருக்க மாட்டாரு. அவருக்கு அடிப்பட்டா மாதிரி மட்டும் இருந்திருப்பாரு. இப்பதான் ஹீரோயினி ஒரு விஷயத்தையே யோசிச்சு பாக்குறாங்க. ஹீரோயினி ஒரு லேடி கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி ஹீரோ கிட்ட காமிக்கும் போது ஹீரோ ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காததெல்லாம் இப்பதான் யோசிச்சு பாக்குறா. அதெல்லாம் கேட்ட உடனே ஹீரோயினி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அங்க இருக்க சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அந்த தட்டை கீழே வச்சுட்டு அவங்க எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்ப அவங்க தாத்தாவும் அங்கதான் நின்னுட்டு இருக்காரு. ஹீரோயினி அவங்க அப்பா கிட்ட போயிட்டு ரொம்பவே பயங்கரமா கத்திட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க எதை ஆண்மென்ட் நினைச்சிட்டு இருக்கீங்க? அந்த உறுப்பை தானே நீங்க ஆண்மென்ட் நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த ஆண்மையை எடுத்துட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்ட்டு நினைப்பா. நான் அவன் கூட இருக்கும் போதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். நான் அவன் கூட இருக்கும் போது எனக்கு ரொம்பவே நம்பிக்கையா இருக்கு. நான் எந்த சூழ்நிலையில இருக்கும் போதும் அவன் என்னை வந்து காப்பாத்துவான். அதுதான் ஆண்மை. நீலாம் என்னப்பா நினைச்சிட்டு இருக்க? அம்மா படுத்த படுக்கையா ஆனதுக்கு அப்புறம் நீ அம்மாவை பத்தி எந்த கவலையுமே படல. உனக்கு உன் வேலை மட்டும் தானே முக்கியம். நீ தான் ஆம்பளையான்ட்டு சொல்லு. உன்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஆண்மை. ஆனா அது ஆண்மை கிடையாதுன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இத எல்லாத்தையுமே கேட்ட ஹீரோயினியோடைய அப்பாவுக்கு ஒரு மாதிரியா ஆயிடுது. அவரு அப்படியே முழிச்சுக்கிட்டு நின்னுட்டே இருக்காரு. இத எல்லாத்தையுமே அங்க இருக்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் இதை எல்லாமே காதுல கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயினி அவங்க அப்பா கிட்ட, நான் அவன் கூட தான்ப்பா இருப்பேன், அவன் தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து அப்படியே கிளம்புறாங்க. ஹீரோயினியோடைய அப்பாவும் தடுக்காம அவங்கள அப்படியே போக விட்டுறாங்க. அங்க இருக்க எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினி ரொம்பவே வேகமா மலையில ஓடிட்டு இருக்காங்க. ஹீரோவோடைய ஃப்ரெண்டும் ஹீரோயினி கிட்ட இங்க ஹீரோ வந்துட்டான்ட்டு சொல்லிடுறாரு. ஹீரோயினியும் ஹீரோ கிட்ட வேகமா ஓடி வந்துடுறா. ஹீரோ அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கான். எனக்கு எல்லா விஷயமுமே தெரிஞ்சிடுச்சு. அப்ப ஹீரோயினி ஹீரோ கிட்ட பேசிட்டே இருக்கும் போது பக்கத்துல சிவனோட கை உடைஞ்ச சிலை இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு தாத்தாவும் குழந்தையும் வராங்க. அப்ப அந்த குழந்தை அந்த தாத்தா கிட்ட, தாத்தா இந்த சிவன் சிலைக்கு கை உடைஞ்சிருக்கு, இவங்க எப்படி நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்ட்டு கேக்குறாங்க. அங்க மனசுல அன்பும் பக்தியும் இருந்தாலே போதும், எல்லாமே நல்லதாவே நடக்கும்ட்டு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல ஹீரோவும் ஹீரோயினியும் ரொம்பவே சந்தோஷமா இருக்க மாதிரி காமிச்சு அப்படியே நல்ல கிளைமேக்ஸை காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. இதோட இந்த படம் முடியுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.